So now we see part 78, the same indirect to direct. In the last class we have seen up to question number 5 varikum pathom, and now we are going to see 6 and 7. Before that I request you to see the same video in YouTube in the name Gomathi Dharmarajan. Now you see the 6th one. The manager asked the to bring him the file and added that he needed it. Here it is given. The afternoon is clear. Set. What is given is indirect and we are going to change it to direct form. So we write the manager asked enava maron set. Asked we are changing it to set. So, this is the same thing. This is the same thing. Small V, capital V are mentioned. In the team of people, it always refers to the speaker. Speaker is in this manager. Apo, this is maru me. Bring him. Bring me the file. So here you write, bring me the file. And add at the compulsory number, other yadu. In that class, full stop is the name. Second part begin. This is the second part. And what is given is first part. In the full stop is the next begin. He needed it. In the he is the it refers to manager. In the aircraft, he appears it refers to I. He, she appears I appears. We are the they appear module. So in that I in the nearest appearing is past tense. Past tense from the present matter. In a condition, past is changed into present. After present matter, here is the past plan, here is the present plan, here is the so I in the nearest entry, in the nearest condition, in the here is the. We are writing I, me, they. Welcome and the quotation was put complete for us. And we see the second one. Here it is given. The stranger whenever you finish the answer, read. The manager said to her, bring me the file, I need it. Now you see the second one. The stranger requested him not to show him the wrong way because I am new to the place. Here what is given is indirect and you are going to write in the direct form. That is requested to was there. Request na requested at in a way. You can give up under a minute. Please. Other one is said to have been multiple. So here you write the stranger set to requested அப்படிங்கிறது set to அப்படின்னு மாறிடும். Set to him. Him அப்படிங்கிறது here the stranger அப்படிங்கிறது speaker. இந்த இடத்துல inverted comma ஆரம்பிச்சுட்டு மறக்காம please அப்படின்னு போடணும். ஏன்னா requested requested வந்ததுனாவே இந்த இடத்துல நம்ம கண்டிப்பா please அப்படின்னு போடணும். Then not to அப்படிங்கிறது அப்படி எழுதிடும். So please don't. Not to அப்படின்னாவே ஆல்வேஸ் நம்ம டோன்ட் நம்ம ஏற்கனவே நிறைய டைம் பார்த்துருக்கோம். நாட் டு அப்படிங்கிறது டோன்ட். ஸோ டோன்ட் ஷோ இங்கே அப்படிதான் இந்த கிம் இருக்கு இல்லையா. இந்த கிம் வந்து இட் ரெஃபர்ஸ் டு ஸ்ட்ரேஞ்சர். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்சர் ரெஃபர் பண்றப்போ நம்ம மீ அப்படின்னு மாத்தணும். ஏற்கனவே இங்க ரூல் செஞ்சிருக்கு. கிம் வந்து ஸ்பீக்கர் ரெஃபர் பண்ணுது. ஸ்பீக்கர்னா பேசுபவர். அவர் பேசுபவர் அப்படிங்கிறப்போ மீ அப்படின்னு வரும். எனக்கு அந்த வழியை காண்பி. So the stranger to show me the
wrong way. Don't show me the wrong way. எனக்கு ராங் வே காமிக்காது பிகாஸ் ஐ அம் நியூ டு திஸ் பிளேஸ் அது வந்து அப்படியே ஆக்டிட்டு வியாதி ஸோ பிகாஸ் ஐ அம் நியூ டு த பிளேஸ் ஆக்சுவலா இந்த கொஸ்டின்லயே வந்து ஹி வாஸ் நியூ டு த பிளேஸ் இருந்திருக்கணும் பட் இதுக்கு இந்த கொஸ்டின் இந்த புக்ல அப்படியே தான் இருக்கு பிகாஸ் ஐ அம் நியூ டு திஸ் பிளேஸ் அண்ட் வி சீ தட் ஒன் மோர் And you see the eighth one. The girl explained that the lotus was very lovely and added that she loved it. But what is given is exclamative. இங்க என்ன இந்த இடத்துல exclaimed வருது. Exclaimed வரப்போ கண்டிப்பா வந்து exclamative sentence. அப்ப you are writing this is direct form. The girl செட் டு எக்ஸ்பிளைன் எல்லாமே எது வந்தாலும் நம்ம செட் டு அப்படினு மாத்திக்கணும் இந்த ஆனா இந்த இடத்துல வந்து ஹியரர் இல்ல ஒன்லி ஸ்பீக்கர் மட்டும் தான் இருக்காப்ல சோ செட் டு அப்படினு வராது தட் செட்னு மாத்திட்டு இந்த பக்கம் இன்வெர்டட் காமா போட்டு இது வந்து கனெக்டிவ் வேர்ட் நம்ம எப்பவுமே எடுத்துறோம் தட் அப்படிங்கிறது கன்ஜஷன் கன்ஜஷனா எடுத்துறோம் இப்ப இந்த இடத்துல எக்ஸ்பிளாஜில கண்டிப்பா யூ பிகின் வித் வாட் தென் ஹவு இந்த மாதிரி நம்ம பிகின் பண்ணுவோம் அது நம்ம அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கணும் இங்க வாட் ஏ லவ்லி ரோஸ் ஆர் வாட் ஏ லவ்லி டோட்டஸ் அப்படின்னு ஆர் யூ கேன் ரைட் ஜஸ்ட் ஹவுன்னு போட்டு பிகின் பண்ணலாம் ஹியர் யூ ரைட் ஹவு லவ்லி இட் இஸ் சோ ஹவு என்ன முடிச்சிருக்கு வெரி லவ்லின்னு இல்லையா இந்த வெரி அப்படிங்கறத எடுத்துடணும் ஏன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்கு அப்ப இந்த வெரி அப்படிங்கறத நம்ம எடுத்துடணும் ஹவு லவ்லி த லோட்டஸ் இந்த வேர்ப் வந்து லாஸ்ட் எண்டிங் ஆகும் இந்த பி வேர்ப் இருக்கு இல்லையா இந்த பி வேர்ப் வந்து பாஸ்ட் டென்ஸ் யூஸ்வலா நமக்கு தெரியும் பாஸ்ட் டென்ஸ் பிரசன்ட் டென்ஸா மாத்துவோம் அப்ப இந்த பாஸ்ட் டென்ஸ் பிரசன்ட் டென்ஸா மாத்திட்டோம் அந்த இடத்துல வந்து கண்டிப்பா இது எண்டிங்ல தான் வந்து அண்ட் புட் த எக்ஸ்கிளமெண்டரி மார்க்கும் போடணும் இது வந்து கண்டிப்பா அந்த ஆசிரியருக்குரிய எக்ஸ்கிளமெண்டரி மார்க்க போடணும் இப்ப ரீட் பண்ணி பாரு ஹவு லவ்லி த லோட்டஸ் இஸ் இந்த பி வெர்ப் லாஸ்டா தான் எண்டிங் ஆகும் அப்பதான் இந்த எக்ஸ்கிளமெண்டரி வந்து ஆப்டா இருக்கும் அண்ட் ஆடட் தென் இருக்கு அது வந்து அப்படியே நம்ம எடுத்துடணும் வழக்கமா எடுத்துட்டு இது வந்து நெக்ஸ்ட் இது வந்து செகண்ட் பார்ட் இது செகண்ட் பார்ட் வந்து பிகினர் She loved it. She really refers to the girl. அப்போ உள்ள என்ன வரும் ஐ ஐ ஹி ஷி எல்லாம் வரப்போ உள்ள வந்து நம்ம இதை வந்து ஐன்னு மாத்திப்போம் அதே மாதிரி இங்க பாஸ்டன்ஸ் இங்க லவ்ட் அப்படிங்கிறது பாஸ்டன்ஸ் இங்க பாஸ்டன்ஸ் வந்தா நாம வந்து அது என்ன டென்ஸா மாத்துவோம் பிரசன் பிரசன் டென்ஸா மாத்துவோம் சோ இந்த லீ வந்து நம்ம எடுத்துடணும் பாஸ்டன்ஸ் இஸ் டென் த பிரசன் டென்ஸ் அப்புறம் மறக்காம இந்த கொட்டேஷன் மார்க் போட்டு முடிக்கணும் So the girl said, how lovely the lotus is. The exclamatory mark for no. Then I love it. And we see the second one. Then the manichala. And this is the last one. The players exclaimed with joy. That they had won the match and added that they would celebrate it. இது அப்படிதான் எக்ஸ்கிளமெண்ட்ரி அப்ப இந்த எக்ஸ்கிளமெண்ட் இருந்தது இல்லையா எக்ஸ்கிளமெண்ட் எடுத்துட்டு திஸ் இஸ் டைரக்ட் ஃபார்ம் வி ஆர் கோயிங் டு ரைட் அண்ட் ரைட் ஆன்சர் ஃபார் திஸ் த பிளேயர் எது வந்தாலுமே நம்ம செட் அப்படின்னு மாத்திக்கணும் இதுலயும் அப்படிதான் ஒருத்தர் தான் அப்ப இந்த டூ வந்து தேவையில்லை ஏன்னா இங்க இது வந்து ஸ்பீக்கர் தென் ஹியரர் வந்து இங்க இல்ல யார்கிட்ட சொல்றாங்க அவங்க இல்ல அப்ப அத வந்து நம்ம விட்டுடலாம் ஜஸ்ட் செட் மட்டும் தான் போடணும் இங்க போ இன்வெர்டட் கமா இந்த இடத்துல வந்து இதுதான் கண்டிஷன் இந்த கண்டிஷனை எப்பவுமே நம்ம எடுத்துருவோம் கனெக்டிவ் வேர்ட் வந்து வி நெவர் ரைட் இட் அதை நம்ம எடுத்துடணும் இந்த இடத்துல வித் ஜாயின் வருது
நம்ம ஏற்கனவே பார்த்திருக்க எக்ஸ்பிளமெண்ட்ல வித் ஜாய் அப்படின்னு வந்தீங்கன்னா இந்த போட்டு மறக்காம இந்த எக்ஸ்பிளமெண்ட்ரி மார்க்க வந்து நம்ம போடணும். ஏன்னா வித் ஜாய் அப்படின்னு வந்தீங்கன்னா சந்தோஷமா கத்துறோம். அப்ப யூஆர் ரைட்டிங் புதே. தென் இங்க தே ரெஃபர்ஸ் டு த பிளேயர். அப்போ சப்போஸ் ஹீ ஹீ வந்திருந்ததுன்னா ஐன்னு மாத்துவோம். இங்க ப்ளூரல் ஃபார்ம் வர்றதுனால வி ஆர் ரைட்டிங் பி. ஜஸ்ட் ரைட் இட் அஸ் பி. தே ரெஃபர்ஸ் டு பிளேயர். ஒரு பிளேயர் இருந்தா யூ ரைட் ஐ. பட் நிறைய பேர் இருக்கிறதுனால இந்த இடத்துல பி. அப்புறம் இந்த ஹேர். இந்த இடத்துல ஹேர் இருக்கலையா, ஹேர் இருக்கக்கூடாது. இதனுடைய பிரசன்டென்ஸ் பிகாஸ் பாஸ்ட் டென்ஸ் இஸ் சேஞ்ச்ட் அஸ் பிரசன்டென்ஸ். சோ இந்த ஹேர் அழிச்சிட்டு யூ ஆர் ரைட்டிங் ஹேர். So, we have won the match. First one is change, but second one is as it is abbreviated. V3 is change. We have won the match. Then, here full stop. Here is the exclamatory part. Because already here is Korean, so we have to go to this. This is the ordinary statement. Then, இந்த அந்த ஏரத்துலயே அதை அப்படியே எடுத்தணும். அந்த ஏரத்தை அப்படியே போடணும். இது வந்து செகண்ட் பார்ட். சோ தே ரெஃபர்ஸ் டு த பிளேயர். சோ டெஃபினெட்லி யூ ஆர் ரைட்டிங் வி. சோ வி வுட் இந்த இடத்துல வந்து வி வுட் செலிப்ரேட் இட்னஸ் இல்லையா. இதுல வுட்னு வராது. ஏன்னா இது வந்து இந்த பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் குறிக்குது. சோ நம்ம என்ன மாத்தணும், வில். என்ன பாஸ்ட் டென்ஸ் ஃபார்ம் எல்லாமே we are changing into present tense form and then close the quotation and put full stop. So the players said today we have won the match. The we எல்லாம் வந்து கேப்டலா இருக்கணும் and we will celebrate. Thank you.